ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சின்னதாக ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் சிங்கரில் தொடங்கி குக் வித் கோமாளியில் கலக்கிட்டு இருக்கும் மழலைத்தனம் மாறாத நம்ம சிவாங்கி பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவாங்கி 2000 கேரளாவில் பிறந்தாங்க. அவங்க குடும்பமே இசை குடும்பம். ஏன்னா சிவாங்கியோட அப்பா கிருஷ்ணகுமார் மியூசிக்கில் PhD முடிச்சிருக்காரு. அவங்க அம்மாவும் ஒரு மியூசிக் டீச்சர். சிவாங்கி குழந்தையாக இருக்கும்போது படுச்சுட்டி ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க. அதனால் அவங்க பேரண்ட்ஸால் சிவாங்கிக்கு மியூசிக் சொல்லித்தர முடியலை. ஆனால் சிவாங்கி அவங்க பாட்டிக்கிட்ட பாட்டு கற்றுக்கிட்டாங்க. சிவாங்கி மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் காட்டாதனால சிவாங்கிக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் நினச்சாங்க. ஆனால் ஒரு நாள் மிட் நைட்டில் சிவாங்கி கேஷுவலாக பாடிட்டு இருந்ததை கேட்டப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் சிவாங்கியை மியூசிக் கற்றுக்க சொன்னாங்க. அப்படி தான் சூப்பர் சிங்கரில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க சிவாங்கி. ஆனால் அவங்க வாய்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னவங்களை விட அவங்க வாய்ஸை கிண்டல் பண்ணவங்களும் அவங்க ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு சொன்னவங்க தான் அதிகம். அதனால் சிவாங்கியோட பேரண்ட்ஸும் ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டாங்க. சிவாங்கியும் அதே மாதிரி தான், நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, நம்ம நடிக்கலை ஆனாலும் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அந்த டைமில் சோஷியல் மீடியாவில் சிவாங்கி வாய்ஸை கிண்டல் பண்ணவங்க அதிகம். சிவாங்கி சூப்பர் சிங்கரில் ஃபைனல்ஸுக்கும் போகலை, 6th ரவுண்டுலேயே வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் குக் வித் கோமாளி. அப்போ சிவாங்கியோட அப்பா சிவாங்கியோட அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணார் இதை பற்றி. சிவாங்கி மியூசிக் ஃபீல்டில் தான் பெரிய ஆளாக வரணும், இப்போது குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஒரு காமெடி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணால் அதுக்கப்புறம் திரும்ப மியூசிக் ஃபீல்டில் அவளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு அவங்க அம்மா, இல்லை சிவாங்கிக்கு இப்போ வயசு ரொம்பவே கம்மி தான், அதனால் அவள் எக்ஸ்ப்ளோர் பண்ணட்டும், தெரிஞ்சுக்கட்டும் நிறையா விஷயங்களை, அதனால் குக் வித் கோமாளிக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சிவாங்கியும் குக் வித் கோமாளிக்கு போனாங்க. அப்படி தான் சீசன் 1 அப்போவும் சிவாங்கி சோஷியல் மீடியாவில் கிண்டல் செய்யப்பட்டாங்க. ஃபேக்காக இருக்கா, ஒரிஜினலாக இல்லை, வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பேசுகிறா, அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணப்பட்டாங்க. ஆனாலும் அந்த ஷோலேயே சிவாங்கிக்கு சிம்ம குரல் அவார்டு கிடைச்சிது. எல்லாராலையும் வாய்ஸுக்காகவும் அவங்க குழந்தைத்தனத்துக்காகவும் கிண்டல் செய்யப்பட்ட சிவாங்கி இப்போது எல்லாராலையும் அதே குரலுக்காக தான் ரசிக்கப்படுறாங்க. சிவாங்கி கிண்டல் செய்யப்பட்ட சோஷியல் மீடியாலேயே இப்போ அவங்க பாப்புலர் பர்சன் ஆன் ரியாலிட்டி டெலிவிஷன் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காங்க. சிவாங்கி கிண்டல் செய்யப்பட்ட அவங்க வாய்ஸ்க்காக எப்போவும் அவங்க ஃபீல் பண்ணதில்லைங்க. அவங்க குழந்தைத்தனத்தையும் சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினைக்கல. அதனால தான் இப்போ அவங்க வாய்ஸ்க்காகவும் அவங்க குழந்தைத்தனத்துக்காகவும் இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. நம்மளும் இப்படி தாங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க 1000 சொல்லுவாங்க, டீமோட்டிவேட் பண்ணுவாங்க, நெகட்டிவாக பேசுவாங்க, இல்லை முடியாது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம வழியில் சரியாக போய் சக்ஸஸ் ஆனால் டீமோட்டிவேட் பண்ணவங்களும் சரி, குறை சொன்னவங்களும் சரி நம்மளை தேடி வருவாங்க. ஆனால் எப்போவும் எதுக்காகவும் நம்மளே டீமோட்டிவேட் பண்ணிக்க கூடாதுங்க. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னா நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதுவும் டாப்பிக்கில் நான் பேசணும்னு நீங்கள் நினச்சா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.